ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு அயல மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அரைக்க தேவையான பொருட்கள் பற்றி பார்ப்போம். தேங்காய் அரை மூடி, மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், வத்தல் மிளகாய் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் 1, புளி 1 நெல்லிக்காய் அளவு. இதை இப்போ அரைச்சி எடுக்கலாம். மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மசாலா எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா தேவைக்கு உப்பு, இது குழம்புல போடுறதுக்கு 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம மீன் கூட அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா, பச்சை மிளகாய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம். முதல்ல மீனை போடலாம். இந்த மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் தாளிக்காமல் இது நம்ம பண்ண போகிறோம். அதனால் நம்ம உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமானது. மசாலாவை இப்போ நம்ம இதில் பண்ணலாம். தேவைக்கு தண்ணி விடலாம். இந்த மசாலா இருக்கிற பாத்திரத்திலேயே தண்ணி விட்டு நம்ம அதை விட்டுக்கலாம். தண்ணி விட போகிறோம். நீங்கள் உங்கள் தேவைக்கு தண்ணி விடுங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சு அதை வற்ற வச்சு எடுக்க போகிறேன். நான் 2 கப்பு தண்ணி இதில் விட்டுருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணலாம். இப்போது உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது கருவேப்பிலையை நம்ம இதில் போடலாம். பச்சை மிளகாய் 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ இதில் போடலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு வேக வைக்கலாம். இது நம்ம ரொம்ப சிம்பிளாகவே பண்ணலாம். இதுக்கு அவ்வளோ பெரிய வேலை எல்லாம் கிடையாது. அது மாதிரி நீங்கள் மீன் வேக வைக்கும் பொழுது முதல்ல அந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வேக வச்சு அதுக்கப்புறமா மீனை போடக்கூடாது. அதோட டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா வராது. அது மட்டும் இல்லாமல் மீன் கவுச்சி வாடை அடிக்கும். அதனால் நீங்கள் முதல்லையே மீன் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி தண்ணியெல்லாம் விட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இது ஒரு 40 நிமிஷம் அப்படி வேகணும். நல்லா கொதிச்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வரும்போது இது நல்ல மணமாக கவுச்சி வாடை எல்லாம் போய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோல் மீனும் பிரிஞ்சு போகாது. நம்ம கிளறாமல் அப்படியே வச்சா போதும். அது வெந்து நமக்கு ரெடியாகி வந்துடும். மீன் குழம்பு வெந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, மீன் பிரியாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்லேயே மீன் போட்டாலும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே மீன் இருக்கும். நம்ம கரண்டி போடும்போது மட்டும் அதை போட்டு கிளறாமல் இருந்தாலே போதும், மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மீன் நல்லா சூப்பராக வெந்து நல்லா வந்துடுச்சு. இந்த மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இன்னும் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது நம்ம கடைசியை போடக்கூடிய அந்த மசாலா எல்லாம் போட்ட பிறகு போடக்கூடிய அந்த மிளகாயும் கருவேப்பிலையும் நல்ல ஒரு ஃப்ளேவரையும் டேஸ்ட்டையும் கொடுப்போம். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.